Hello viewers, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி chicken 65. வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற அடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். First நம்ம chicken வந்து marinate பண்ணனும். அதுக்கு ஒரு empty bowlல 4 tablespoon corn flour add பண்றேன். if நீங்க crispy-ஆ வேணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் கூட நீங்க சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு salt, 3 tablespoon Kashmiri chili powder, 2 tablespoon dhania powder, half tablespoon garam masala, 2 tablespoon இஞ்சி பூண்டு paste. பூண்டு வந்து நான் உரிக்காம தான் சேர்த்திருக்கேன். 3 tablespoon curd, கொஞ்சமா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் ரெட் கலர் சேர்த்திருக்கேன். நல்லா mix பண்ணி விட்டுக்கோங்க. once நல்லா mix ஆனதும் ஒரு எக் வந்து நல்லா பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எக் ஆட் பண்ணதும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கெட்டி இல்லாம நல்லா கலந்துக்கோங்க. கடைசியா ஒரு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ண போறேன். நல்லா mix ஆனதும் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துரும். இப்போ நான் வந்து 750 கிராம் வந்து chicken எடுத்து வச்சிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம chicken எல்லாம் அதுல மசாலாஸ்ல ஆட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன்லாம் நான் ஆட் பண்ணிட்டேன். நம்ம ஆட் பண்ண மசாலாஸ் எல்லாம் சிக்கனை நல்லா ஃபுல்லாக கோட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை வந்து நான் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 30 மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஈவன் நீங்கள் ரெஃப்ரிஜரேட் கூட பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பேன் ஹீட் ஆனதும் ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் பீசஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா கிட்ட போய் பொறுமையாக ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா மேலே தெரிக்கும். சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணதும் உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு 4 மினிட்ஸ் ஆனதும் திருப்பி விடலாம். 4 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் சிக்கன் பீசஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா திருப்பி விடுறேன். திருப்பி விட்டதும் திரும்பவும் 4 மினிட்ஸ் ஆனதும் நம்ம சிக்கன் 65 வந்து ரெடி ஆகிடும். திருப்பி விட்டு 4 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சிக்கன் 65 வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்கவே ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ.